வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நட்ஸ் எல்லாம் வச்சு ரொம்ப சாஃப்டான கொழுக்கட்டை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். மேக்ஸிமம் உங்களுக்கு ஹாஃப் அன் ஹவர் இருந்தாலே போதும் இந்த பர்ஃபெக்டான சாஃப்டான ஸ்வீட் கொழுக்கட்டை நீங்கள் பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்தியான இந்த கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட தாஜஸ்ரீ சமையல் சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கொழுக்கட்டைக்கு உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு பேன் அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கோங்க. கீ நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா நட்ஸ் எல்லாம் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். 10லேருந்து 15 பாதாம் பருப்பு, கேரட் திருவறது இருக்குது பார்த்தீங்களா, அதில் நல்லா சீவி பொடியாக எடுத்து வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது அதே 10 அளவுக்கு பிஸ்தா பருப்பும் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே 10 அளவுக்கு முந்திரி பருப்பும் நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். 10 ட்ரை கிரேப்ஸ் எடுத்துகிட்டு நல்லா குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. பிளாக் கிரேப் எடுத்துக்காதீங்க, இந்த மாதிரி க்ரீன் கிரேப்ஸில் செஞ்ச ட்ரை கிரேப் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பெஸ்ட்டாக இருக்கும். சிம் லெவலில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரையில் இதை அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். கீயோடு சேர்ந்து நட்ஸ் எல்லாமே நமக்கு ஒரு 50% அளவுக்கு நல்ல ரோஸ்ட் ஆகி நல்ல சூப்பரான ஸ்மெல்லோடு வரும். அந்த டைமில் நம்ம துருவி 1 கப் அளவுக்கு நான் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். எப்போதுமே நம்ம நார்மலாக பேசிக்காக செய்யக்கூடிய ஸ்டஃபிங் மெத்தட் தான் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் நமக்கு லைட்டாக மட்டும் வதங்கினாலே போதும். இப்போ நம்ம இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை நல்ல மிக்ஸி ஜாரில் பொடி பண்ணி பவுடர் நல்லா சலிச்சு எடுத்துருக்கேன், அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துனதுக்கப்புறமா 2லேருந்து 3 நிமிஷம் வரையிலும் நீங்கள் வதக்கி விட்டாலே போதும். இப்போ நான் இது கூட 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ப்ரௌன் சுகரில் எந்த ஒரு தூசும் இல்லாதனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் இல்லை கருப்பட்டி எது சேர்த்துறதா இருந்தாலும் அதை தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை ஃபில்டர் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ண உடனே கொஞ்சமாக லைட்டாக நமக்கு ஈரப்பதமாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஃபைனலாக இது கூட நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஏலக்காய் பவுடர் இதில் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசனையாகவும் சூப்பரான ஃப்ளேவராகவும் இருக்கும். சுகர் சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரையிலும் அடுப்பில் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தால் போதும், ஏன்னா கட்டியாக ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம மாவு பிசைகிறோம், அதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் நான் சொல்கிறேன். நல்ல அகலமான பாத்திரம் இல்லைன்னா நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அதை அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த கப்பில் 1.5 கப் அளவுக்கு நான் தண்ணீர் ஊற்றிக்கிறேன். கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக வரணும்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கும் போதே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நல்ல இந்த மாதிரி தலபுலன்னு கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை சிம் லெவலில் வச்சுருங்க. 1.5 கப் தண்ணி ஊற்றின அதே கப்லேயே 1 கப் அளவுக்கு ரெடிமேட் கொழுக்கட்டை மாவு இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி கட்டி விழுகாமல் இருக்க மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இடியாப்ப மாவு, பச்சரிசி மாவு, கொழுக்கட்டை மாவுன்னு சொல்லி நீங்கள் எது வேணாலும் இந்த கொழுக்கட்டை செய்ய யூஸ் பண்ணலாம். நம்ம எடுத்திருக்க 1 கப் மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் எக்ஸஸாக வாட்டர் சேர்த்த வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரி சுடு தண்ணிலேயே மாவு போட்டு பிசையும் போது இதுலேயே மாவு ஒரு 50% அளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். அப்போ நமக்கு கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு மாவு பிசைஞ்சு கொழுக்கட்டை ரொம்ப இருகலாக போகிறதுக்கு நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப சாஃப்டான கொழுக்கட்டை கிடைக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வெளியே எடுத்து வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறமா இதை எடுத்துகிட்டு ஓரளவு சூடு லைட்டாக கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கும் போதே நம்ம இந்த மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். சுட பிசைஞ்சால் மட்டும்தான் நமக்கு மாவு நல்லா பிடிக்கிறதுக்கு வரும். பார்க்குறதுக்கு நமக்கு உதிரியாக புட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். நல்லா நம்ம அதை அழுத்தி ஒரு 5 நிமிஷம் வரையிலும் கைவிடாமல் பிசையும் போது தான் மாவு நமக்கு சாஃப்ட்னஸாக ஆகும். உப்பு மட்டும் உங்களுக்கு பத்தலை அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் இது கூட சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு பால் பண்ணி உருட்டிக்கலாம். இப்போ நான் நல்லா பிசைஞ்சிட்டேன். இதை நல்லா உருண்டை பண்ணி வச்சாச்சு. எப்போதுமே கொழுக்கட்டைக்கு உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் பூரணம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாவு பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா உடனே நம்ம ரெடி பண்ணிடலாம், இல்லைன்னா மாவு காஞ்சிடும். இப்போ நான் ஒரு சூப்பரான ஈஸி மெத்தடில் தான் இந்த கொழுக்கட்டை பண்ண போகிறேன். எல்லார் வீட்லேயும் வெற்றிலை கண்டிப்பாக இருக்கும், இல்லைன்னா கடையில் வாங்கிக்கோங்க. ₹1 இல்லை ₹2 தான் இருக்கும். இந்த அகலமான வெற்றிலை வச்சு தான் நம்ம இந்த கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அழகாக வெற்றிலை எடுத்துகிட்டு நல்லா அதை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமான அளவுக்கு கீ மட்டும் அதில் சேர்த்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் கூட சேர்த்துட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம உருண்டை பண்ணி வச்சுருக்க மாவில் இருந்து குட்டியாக மட்டும் ஒரு உருண்டை பண்ணி எடுத்துகிட்டு அது இதில் வச்சுட்டு லைட்டாக அந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்ல பெரிய சைஸ்க்கு வர மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. நல்லா வெற்றிலையோட அகலம் அளவுக்கு நான் இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த நட்ஸ் பூரணத்தை இந்த சென்டரில் வச்சு தான் நம்ம ஸ்டஃப் பண்ண போகிறோம்.
இன்றைக்கி நான் கொஞ்சம் மெல்லிசான லேயரில் தான் கொழுக்கட்டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல மொத்தமாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை இதே மாதிரி மாவு வச்சு நீங்கள் வந்து அச்சு இருந்ததுன்னா அதுலேயும் கூட வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ உள்ளே வந்து 1 1/2 கரண்டி அளவுக்கு நான் வந்து பூரணத்தை வச்சுட்டு நல்லா இதை வந்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்துடும். இப்போ வந்து ஃபோக் ஸ்பூன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு இந்த கார்னர் எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி டிசைன் பண்ணிக்க போகிறேன். இது ஒரு டிசைனாக மட்டும் இல்லாமல் உள்ளே வச்சுருக்கக்கூடிய பூரணம் வந்து வெளியே நமக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக தான். இல்லை நீங்கள் கையிலேயே வந்து ப்ரெஸ் பண்ணி அழுத்தம் கொடுத்து நீங்கள் டிசைன் பண்ணிக்கிறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். பார்க்க இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போலவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய எல்லா மாவுலேயும் பூரணத்தை உள்ளே வச்சு ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. கொழுக்கட்டைகள் எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரை மணி நேரத்துலேயே நமக்கு ரொம்ப டக்கரான சாஃப்ட் நட்ஸ் கொழுக்கட்டைகள் எல்லாம் நம்ம தயார் செஞ்சாச்சு. இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கும் போதே வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வந்து கொதிக்க வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா 10 நிமிஷத்தில் நம்ம சுட சுட வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் இட்லி பிளேட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இது எல்லாமே இதில் ப்ளேஸ் பண்ணி வச்சதுக்கப்புறமா நல்லா கொதிச்சிட்ருக்கக்கூடிய இட்லி பாத்திரத்துக்கு மேலே இதை வச்சிடலாம். இப்போ நான் வந்து மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வரையிலும் ஹை ஃப்ளேமில் வேக வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம கொழுக்கட்டைகளை பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான நட்ஸ் கொழுக்கட்டைகள் தயாராகிடுச்சு. நல்லா சுட சுட இதை சூப்பராக சாப்பிட்டீங்க அப்படின்னா சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு குழந்தைங்க வந்ததுக்கப்புறமா ஈவினிங்கில் இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க, அவங்க ரொம்ப சூப்பராக ரசித்து சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டக்கராக நமக்கு வெந்து வந்துருச்சு. ஸ்டஃப் பண்ணி வச்ச பூரணம், நாட்டு சர்க்கரை எல்லாமே நமக்கு மெல்ட் ஆகி அந்த மாவோடு சேர்ந்து நல்லா வெந்து செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை ஃப்ரெண்ட்ஸ்.